ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது டியூஸ்டே மார்னிங் எழுந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகி வெளியே வரையிலே வந்து நல்லா சன்ரைஸ் ஆகிட்டு இருந்துச்சுங்க. கொஞ்சம் மழையும் பேஞ்சிருக்கும் போல். ஸோ அதை பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சுங்க. கொஞ்சம் நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தேன். அப்பா தோட்டத்தில் துவரங்காய் வந்து பறிக்கலான்னு போயிருந்தாரு, பறிச்சிட்டு இருந்தாருங்க. ஸோ அவரோட நம்மளும் சேர்ந்து போய் பறிப்போமேன்னு நானும் பாப்பாவும் போயிருந்தோம். பாப்பாவுக்கு வந்து இந்த மிளகு தக்காளி கீரையில் இருக்க பழம் அவளுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. ஸோ அவள் வந்து அதை பறித்து சாப்பிட்டுட்டு இருந்தா. நானும் அப்பாவும் காய் பறிச்சிட்டு இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் வந்து பறித்து முடிச்சிட்டோம். இது வந்து ஒரு 2 கிலோ பக்கம் இருந்துச்சுங்க. 3 வகை துவரங்காய் அம்மா போட்டிருந்தாங்க, நல்லா வளர்ந்துருந்துச்சு. ஸோ அதோடைய பூவுமே பூத்துருந்துச்சுங்க. அதையும் பறிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். எனக்கு பர்டிகுலராக இந்த பன்னீர் ரோஸ் ரொம்பவே பிடிக்கும். ஸோ பூவும் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்து கிளம்பியாச்சுங்க. ஸோ ஈவினிங் போல் வந்து மேலே மாடியில் முல்லைப்பூ வந்து இருக்குங்க. ஸோ அதை பறிக்கலான்னு நான் போயிருந்தேன். இப்போ சீசன் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. அதனால் ஒரு பவுல் மட்டும்தாங்க வருது. இது வந்து நாள் வந்து நான் கட்டி வச்சுருந்த பூ ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ ஈவினிங் போல் அம்மா நானும் எல்லாம் கோயிலுக்கு கிளம்பி போனோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.